இது வரைக்கும் நடந்ததெல்லாம் லிவிங் இன் தி மிடில் ஆஃப் தி வாட்டர்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க லிங்க் இன் டிஸ்கிரிப்ஷன். தி நெக்ஸ்ட் டே மழைலாம் பெஞ்சு ஓஞ்சாச்சு, நல்லா வீட்டுக்குள்ள தண்ணி வந்தாச்சு. ஆனா உண்மையை சொல்லணும், 2015 மழையில கூட எங்களுக்கு இந்த அளவு ஏறினதே இல்லை தண்ணி. ஆனா அந்த ஒரு நாள் மழையில இந்த அளவு ஏறினது தான் எங்களுக்கு ஆச்சரியமாவே இருக்கு. இப்போ காமிக்கிற வியூல எந்த அளவு தண்ணி ஏறிக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். வி ஆர் லீவிங் தி ஹோம். என்ன பண்றது, ரொம்ப இதுவாயிடுச்சு தான். இதுல பாம்புங்க பூச்சிங்கன்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே 2 பாம்பு கிட்ட இப்போ தோத்திட்டோம்னா பாத்துக்கோங்களேன். வாங்க நண்பர்களே, எல்லாரும் தண்ணியில போகலாம். நான் வைக்கிற ஒரு அடியும் பார்த்துருக்கணும், இல்லைனா எது வேணா எப்படி வேணா அட்டாக் பண்ணலாம். என்ன எங்க பூனையும் சேஃபா ரெடி ஆயிடுச்சு. தோ அந்த ரெட் கலர் பேக் உள்ள இருக்கே, இதுதான் எங்க பூனை. வணக்கம் மாப்பிள்ள, என் பேரு மிக்கி. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்றேங்க. நவ் ரெடி டு கோ. தண்ணியில ஃப்ரண்ட்ல போறது எங்க அம்மா, பின்னாடி வர்றது எங்கள் அப்பா, நடுவில் மிடில் போகிறது நான். தெரியாதனமாக ஸ்லிப்பரை போட்டுன்னு இறங்கிட்டேன் நான் தண்ணியில். ஸோ நல்லா மாட்டிக்குது. தண்ணி வேறு கூலிங்காகவும் ஆழமாகவும் இருக்குது. போக போக பள்ளமாக இருக்குதா, ரொம்ப ஆழமாகுது. ஸ்பீடாகவும் போக முடியல. கையில் வேற ஒன்றும் இல்லை, இண்டக்ஷன் ஸ்டவ் தான். பேராண்மை படம் ஜெயம் ரவி மாதிரி நடக்க வச்சிட்டீங்களா என்ன? இங்கே ரொம்ப தனியாக இருக்குது. எப்படியோ அதை கடந்து வந்துட்டோம். இப்போ ட்ரெயின் பிடிக்க ரயில்வே ஸ்டேஷன் போக வேண்டியதான். வாங்க போகலாம். ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு டிக்கெட் கவுண்டர் போகிற வழியில் பார்த்தா எல்லா கடையும் மூடி இருக்குது. டேய், மழை நேரத்தில் மூடி இல்லாமல் திறந்தாடா இருக்கும். வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது ஆளாளுக்கு ஒரு மாதிரி பார்க்குறாங்க ப்ரோ. பரவாயில்ல, வாங்க ஃபஸ்ட்டு போய் ட்ரெயின் டிக்கெட் எடுக்கணும். அப்புறம் திருவள்ளூர் போய் இறங்கணும். ட்ரெயின் டிக்கெட் எடுத்தாச்சு. ஆனால் எடுக்கிற இடத்துல சேஞ்சு சுத்தமாக இல்லைன்ட்டாங்க. ஏன்னா நேற்று ஃபுல்லாக யாருமே வரலை, ஐ மீன் புயல்ன்றதுனால யாருமே வந்து ட்ரெயின் ஏறல அப்படின்றதுனால சேஞ்ச் சுத்தமாக இல்லைப்பா அப்படின்ட்டாங்க. ஸோ ட்ரெயின் டிக்கெட் வாங்கிட்டு எப்போக்கா ட்ரெயின் வரும்னு கேட்டால், நீ ஓரமாக உட்காரு, எப்போ ட்ரெயின் வருதோ ஏறி போட்டாங்க. போகிற இடத்துலலாம் சமைக்கிறதுக்கு நிறைய தேவைப்படுன்றதுனால எங்கள் அம்மா என் அப்பா வந்து கடைக்கு போயிட்டாங்க. போயிட்டு வரதுக்குள்ளே ட்ரெயின் வருதான்னு பார்ப்போம். ஐ நோ ஐ எம் வெரி லக்கி. ஏன்னா இவ்வளோ ட்ரெயின் இல்லாமல் நான் கரெக்டாக வந்தோடனே ஒரு ட்ரெயின் வரப்போகுது. அங்கே ஓரமாக நிற்கிற மாதிரியே ட்ரெயின், ஒரு ட்ரெயின் சீக்கிரமாகவே வந்துடும். இங்கே பார்ப்போம். என்னதான் சிக்னல் ஃபுல்லாக இருந்தாலுமே வாட்ஸ்அப் ஒர்க்கே ஆக மாட்டேது. உள்ளே போனால் ஸ்டேட்டஸும் காமிக்க மாட்டேது, யாரும் மெசேஜ் பண்ண மாதிரியும் காமிக்க மாட்டேது. ஏன்னா உனக்கு யாரும் மெசேஜ் பண்ணலடா. லக்கின்னு சொல்லி வாய முடத்துக்குள்ள ட்ரெயின் அங்கேயே நின்று போச்சு. அப்போ சொன்ன ட்ரெயின் இப்போவுமே வரல. ஸோ சார். ட்ரெயினே ட்ரெயினே வா, ட்ரெயினே வந்துடு, ட்ரெயினே வரலனாக்கா நீ காலி ட்ரெயினே. கொசுத்தொல்லை சுத்தமாக தாங்கல, கை காலுன்னு அங்கே இங்கே கடிச்சிட்டு இருக்கு. இதுவே இரு பறகுதுன்னு நினைக்கிறேன். எப்படியோ ரொம்ப நேரம் கழிச்சு ட்ரெயின் வந்து விட்டது. திருவள்ளூருக்கு வந்து விட்டோம். இப்போ அண்ணாக்காக தான் வெயிட் பண்ணிருக்கோம். வந்தோடனே வந்து கிளம்பிடணும். அம்மா வந்து அண்ணா கூட போயாச்சு. இப்போ நானும் அப்பாவும் ஆட்டோ பிடிச்சி அங்கே போகலான்னு இருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி டீ சாப்பிடணும் போல இருக்கா. ஸோ டீ பாய் கடைக்கு போயிடலாம் வாங்க. ஸோ பக்கத்தில் தேடின வரைக்கும் டீ பாய் கடை இல்லை. ஸோ அதனால இந்த கடைக்கு போகிறோம். இங்கேயும் சொல்லக்கூடாது, டீயும் செம்மையாக தான் இருக்குது. ப்ளஸ் இந்த கஜ்ரா, இந்த கஜ்ரா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட் கஜ்ரா நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் மோஸ்ட்டாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும். ஏற்கனவே சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். திருத்தணி போகிற பஸ் வந்து கரெக்டாக ஏறி கலெக்டர் ஆஃபீஸ் வந்து இறங்கிட்டோம். வந்துட்டோம். இதோ இதுதான் திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸ். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அப்படியே காத்து வாக்கில் நானும் எங்கள் அப்பாவும் பேசிட்டு நடந்து போயிருக்க நேரத்துலேயே எங்கள் அண்ணன் வந்துட்டாங்க. ஸோ அவங்க கூட அப்படியே போயிடும். ஃபைனலி ரீச்ட் அவர் நியூ ஹோம். எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு வந்துட்டாங்களே, ஸோ அதனால் உள்ளே க்ளீன் பண்ணிட்டு எங்களுக்காக சமைச்சிட்டு இருக்கிறாங்க. அது வரைக்கும் வாங்க வெளியே வந்து வியூவை பார்ப்போம். இதுதான் நாங்கள் இருக்கிற இப்போ புது இடம், அண்ணாவோட குவார்டர்ஸ். வியூ நல்லா தான் இருக்குல்ல, தண்ணியும் நிற்கல. நமக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ அதை செட்டப் பண்ண வேண்டியது தான். செட்டப் பண்ணிட்டு இப்போ நம்ம எடிட்டிங் ஒர்க்கை ஆரம்பிக்கலாங்களா? வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.